அமெரிக்காவில் இந்த ஊரடங்கு உத்தரவு அமலுக்கு வந்த பின் மக்கள் முழு அளவில் காவல்துறைக்கும் மருத்துவத்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். அரசு சார்பாக அறிவிக்கப்படும் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கும் செவி சாய்க்கிறார்கள். அதேபோல் நாமும் இந்தியாவில், அதுவும் நம் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நமது காவல்துறைக்கு உதவியாக இருங்கள். அவர்களுக்கும் நம்மை போன்ற குடும்பம் உள்ளது. குடும்பத்தை விட்டு பிரிந்து வந்து அவர்கள் நம்மை, நம் நாட்டு மக்களை காக்க இரவு பகலாக செவியாற்றி வருகிறார்கள். காவல்துறை நம்மை அடிக்கிறார்கள் என்று சொல்கிறோம். நாம் விதிமுறைகளை கடைபிடித்தால் போதும். அவரவர்கள் கடமையை செய்ய வழிவிடுவோம். நாம் வீட்டில் பாதுகாப்பாக இருந்து மற்றவர்களிடமிருந்து இந்த நோயை வீட்டிற்கு கொண்டு வராமல், அத்துடன் இதை பரவ செய்யாமல் இருந்தாலே அதுவே நீங்கள் செய்யும் நன்மையான காரியம். இந்த கொடிய நோயை விரட்டிவிட்டால் நம்மை போலவே காவல்துறையினரும் அவர்கள் வீட்டுகளுக்கு சென்று விரைவில் குடும்பத்தினரை சந்திக்கும் வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அரசு, காவல்துறை முதல் மருத்துவத்துறை வரை அவர்கள் தரும் காலத்திற்கு ஏற்ற அறிவுரையை பின்பற்றி நடந்தால் நாம் ஆரோக்கியமாக வாழ வழி செய்யும்.